வெல்கம் டு ஆல். இன்னைக்கு நம்ம குரோஷேல செயின் ஸ்டிச் எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ நான் யூஸ் பண்ற குரோஷே ஹூக் நம்பர் 13. ஒவ்வொரு உள்ளுக்கும் வேற வேற ஹூக் இருக்கும். அந்த உள்ளோட கவர்லயே உங்களுக்கு என்ன நம்பர் ஆஃப் ஹூக் குரோஷே ஹூக் யூஸ் பண்ணணும்னு போட்டிருப்பாங்க. இப்போ நான் செயின் ஸ்டிச் எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நாட் போடணும். நாட் போட்டாதான் நம்மளுக்கு செயின் ஸ்டிச்சுக்கு ஈஸியா இருக்கும். நாட் எப்படி போடுறதுன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் உங்க ஃபிங்கர்ல இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிக்கங்க. ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த லூப் அப்படி ரிமூவ் பண்ணி இந்த த்ரெட்டுக்கு கீழே இந்த மாதிரி கொண்டு வாங்க. இந்த மாதிரி கொண்டு இந்த கீழே இருக்க த்ரெட்டை இப்படி புல் பண்ணணும். இப்படி புல் பண்ணா உங்களுக்கு ஒரு லூப் ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த லூப்பை நம்ம குரோஷே ஹூக் வச்சு டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு திருப்பி எப்படி பண்றதுன்னு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்க ஃபிங்கர்ல இந்த மாதிரி ஒரு லூப் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த லூப்பை ரிமூவ் பண்ணி இந்த த்ரெட்டுக்கு மேல இந்த மாதிரி வச்சு அந்த த்ரெட் கீழே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப இந்த லூப்பை இந்த நடுல இருக்க த்ரெட்டை இப்படி மேல நீங்க புல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லூப் ஃபார்ம் ஆயிரும். இந்த லூப்பை நீங்க உங்களோட குரோஷே ஹூக் வச்சு டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு லூப் வந்துருச்சு. இப்போ செயின் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி இந்த த்ரெட்டை புல் பண்ணி இந்த ஹூக் வழியா இந்த லூப் வழியா மேல கொண்டு வரணும். இந்த செயின் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ட்விஸ்ட் பண்ணி இந்த லூப் வழியா உள்ள கொண்டு வரணும். செயின் இருக்கு. நான் இன்னும் தடவை பண்றேன். ட்விஸ்ட் பண்ணி உள்ள விட்டு நீங்க எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் வந்துடும். நீங்க கொஞ்சம் லூஸாவே நீங்க போட்டாதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரொம்ப டைட் பண்ணி போடக்கூடாது. திருப்பி சொல்றேன். ட்விஸ்ட் பண்ணி இந்த ஹூக் இந்த லூப் வழியா நம்ம எடுக்கணும். இதுதான் செயின் ஸ்டிச். இந்த செயின் ஸ்டிச் தான் எல்லாத்துக்குமே ஒரு பேசிக்கானது. நம்ம ஒரு ரவுண்ட் மேட் பண்றோமோ இல்ல ஒரு ஸ்கொயர் மேட் பண்றோமோ எது பண்ணாலும் இந்த செயின் ஸ்டிச் தான் அதுக்கு பேஸ்.